மழை பெஞ்சா பிடிப்பும் கூட நான் செஞ்சது மூக்கல்ல வடை. இந்த மூக்கல்லையை காலையிலேயே ஊற வச்சு நான் ரெடியாக எடுத்து வச்சுட்டேங்க. ஃபர்ஸ்ட் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இது எல்லாத்தையுமே நல்லா பொடி பொடியாக நறுக்கி ஒரு வட்டமான பாத்திரத்தில் மாற்றிக்கணும். அதுக்கப்புறமா இந்த ஊற வச்ச மூக்கல்லையை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒன்றா கலந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக அரிசி மாவு தூவி அதை நல்லா ஒரு கலரி அதுலேயே இந்த வெங்காயம் போட்டதுனால ஈரப்பசை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த இதுவே போதும். நம்மளுக்கு தேவைப்பட்டால் சுடுதண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கலாம். நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த ஷேப்பில் நம்ம தட்டிக்கலாம். எதுக்காக குட்டி குட்டியாக போடுறோன்னா குழந்தைங்க பொதுவாகவே புதுசாக ஏதாவது நம்ம செய்யணும் தான் நினைப்பாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு நம்ம உருண்டையாவோ இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன தட்டையாவோ போட்டோம்னா குழந்தைங்க நல்லா பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் மூக்கல்லையில் பொதுவாக நம்ம தோலை எடுத்துகிட்டு தான் குழந்தைங்க சாப்பிடும். நம்ம இப்போ இப்படி அரைச்சி கொடுத்துட்டோம்னா குழந்தைங்க தோல் இருக்கிறதே தெரியாது, நல்லாவே சாப்பிடுவாங்க, ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுன்னா நம்ம சேனலில் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.